வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு ஏஎம் ரேண்டம் தாட்ஸ். ஸோ இன்னைக்கு அமெரிக்கன் மைக்ரானிக் வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஆரம்பிக்கலாங்களா? பாக்ஸை குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, பாக்ஸ்குள்ளே நமக்கு வேக்யூமோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீல்ஸை வேக்யூம் கீழே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். Next 5 feetல flexible hose pipe, 2x 1.5 feet வரைக்கும் extend பண்ணி clean பண்ணிக்க extension pipe, round brush, floor cum carpet brush, wet brush with 2 separate mouths, Crevice nozzle, washable dust bag and instruction or warranty card கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வேக்யூமை பார்க்கலாம். வேக்யூம் ஃப்ரண்ட்டில் பிராண்ட் நேம், வாட்ஸ் அண்ட் லீட்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே ஹேண்டில் பக்கத்தில் பவர் பட்டன் இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் செக்ஷன் அண்ட் பேக் சைடில் ப்ளோயர் இருக்குது. நெக்ஸ்ட் ஒயர் நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. இதில் 1600 வாட்ஸ் காப்பர் மோட்டர் கொடுத்துருக்காங்க அண்ட் ஹெப்பா ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இது மைன்யூட் டஸ்ட் கூட விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணியே பார்ப்போம். முதல்ல ஹோஸ் பைப் செக்ஷன் சைடில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். டெஸ்டிங்க்கு கொஞ்சம் கல் கலந்த மண் எடுத்துக்கிறேன். அண்ட் கூடவே கொஞ்சம் பேப்பர் போடுறேன். அடுத்து ஃப்ளோர் கம் கார்பெட் ப்ரஷ் வச்சு இது க்ளீன் பண்ணுதான்னு பார்ப்போம். அண்ட் டன். ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் இது எல்லாம் க்ளீன் பண்ணி 21 லிட்டர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம்மில் எல்லாமே கலெக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் வெட்டுன்னு மென்ஷன் பண்ண மாதிரி இது தண்ணி கூட நல்லாவே கேப்சர் பண்ணுது. நெக்ஸ்ட் பேக்கில் இருக்கிற ப்ளோயரை டெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு நான் ஒரு மக்கில் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் எவ்வளோ பவரில் இது ப்ளோ பண்ணுதுன்னு பாருங்கள். ப்ளோயரோட பவர் நல்லாவே இருக்குது. இதை நீங்கள் டஸ்ட் இருக்கிற இடத்துல ப்ளோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். வேக்யூம் கீழேயே உங்களுக்கு ப்ரஷ் வைக்க 4 இடம் கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு எந்த ப்ரஷ் வேணுமோ அதை வச்சு ஈஸியாக கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கான்ஸ்னு பார்த்தா நாய்ஸ் லெவல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அண்ட் அட்டாச்மெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் சாலிடாகவே கொடுத்துருக்கலாம். இந்த வேக்யூம் கிளீனர் நான் 8083 ரூபாய்க்கு வாங்கினேன். நீங்கள் ஒரு ஆல்ரவுண்டர் வேக்யூம் கிளீனர் தேடினீங்கன்னா இது உங்களுக்கு தான். ஓவரால் இந்த வேக்யூமோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் வேக்யூம் வாங்கணும்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் ஏஎம் ரேண்டம் தாட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம்